உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டெண்டர் கோகனட் ஓபனர் தாங்க பார்க்க போறோம். டெண்டர் கோகனட் ஓபனர் கண்டிப்பா சம்மர்ல எல்லாருமே இளநீ சாப்பிடணும், குடிக்கணும், நம்மளுடைய உடம்ப நல்லா ஹெல்த்தியாவும் ஹைட்ரேட்டாவும் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிப்போம். சோ கண்டிப்பா எல்லாரும் இளநியை முழுசா வாங்கிட்டு அப்பவே குடிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். சோ அதை வாங்கிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு குடிப்போம். அந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்களுக்கு அப்போ கத்தி தேடணும், அதுக்கப்புறம் அதுல ஓட்டை போட்டு உடைக்கணும், அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளம். சோ அந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி வரக்கூடிய டெண்டர் கோகனட் ஓபனர் உங்களுக்கு ஈஸியாவே அவைலபிளா இருக்கு. இது ஃபுல்லா ஸ்டீல்ல மேக் பண்ணிருப்பாங்க. எஸ்எஸ்ல வரதுனால உங்களுக்கு ஹேண்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீ மாதிரியான ஹேண்டில்ஸோட வந்துருது. ஜஸ்ட் உங்களுடைய ஃபுல் ஃபோர்ஸ் எஃபெக்ட்லெஸ்ஸா கொடுத்து மேல இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலர்ல இருக்கும் பேட்ச், அதை ரிமூவ் பண்ணிட்டு அதுல ஒரு புல் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு கோகனட் உங்களுக்கு சூப்பரா ஓபன் ஆயிடும். சோ அதை நீங்க ஒரு சின்ன ஜக்குலயோ இல்ல ஒரு டம்ளர்லயோ ஊத்திட்டு அழகா நீங்க குடிக்கலாம். இதை நம்ம உள்ள வழுக்கை இல்லாத டெண்டர் கோகனட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வழுக்கை இருந்தாலுமே ஓகே, உங்களுக்கு வழுக்க அந்த அளவுக்கு பெருசா வேண்டாம். ஏன்னா நீங்க கடையில கேட்டீங்க அப்படின்னாலே அவங்க சொல்லிடுவாங்க இதுல தண்ணி மட்டும் தான் இருக்கும், வழுக்க பெருசா இருக்காது அப்படின்னு. சோ அந்த மாதிரியான டெண்டர் கோகனட்டுக்கு கண்டிப்பா இந்த டூல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கிறதுனால எந்த விதமான ஒரிசும் இல்லாம லாங் டேஸ்க்கு தாராளமா நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்குது நம்மளுக்கு. இது சாஃப்ட் சிலிகான்ல தான் டாப் சைட்ல புல் பண்றதுக்கான அந்த ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. சோ அதனால புல் பண்ணும்போது எந்த விதமான ஒரிசும் இல்லாம நீங்க பண்ணலாம். ஆனா கண்டிப்பா நீங்க அந்த டெண்டர் கோகனட்டோட கேப் மாதிரி தலையில இருக்கும், அந்த பிரவுன்ல லைட் கலர்ல இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குத்துனீங்கன்னா ரொம்ப ஈஸியா உள்ள போயிடும். மற்ற பார்ட்ல எல்லாம் குத்திங்கன்னா உள்ள போகாது, டாப் சைட்ல அந்த இடத்துல குத்தினாதான் உள்ள போகும். சோ அப்ப ஈஸியாவே நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியை எடுத்துக்கலாம். சோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான டூல்லாம் கண்டிப்பா தேவைப்படுது இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு. சோ அந்த வகையில பெஸ்டான டெண்டர் கோகனட் ஓபனர்ல என்னென்ன மாடல்ஸ்லாம் இருக்கு, என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் செல் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல கிளிக் இட் கோகனட் ஓபனர் பத்தி பார்க்க போறோம். சிம்பிளி பாப் ஆஃப் த டாப் ஆஃப் த கோகனட் கன்ஸ்ட்ரக்டட் ஆஃப் டியூரபிள் ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால பண்ணிருக்காங்க. இட் இஸ் சேஃபஸ்ட் வே டு ஓபன் கிரீன் கோகனட். கம்ஃபர்டபிள் ரப்பர் ஹேண்டில் ஃபார் ஈஸி ஓபனிங்காக வருது. அமேசான்ல இந்த ப்ராடக்டோட பிரைஸ் 99 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1800 rupees on வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல காலிட்டஸ் கோகனட் ஓபனர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோகனட் ஓபனர் டூல், கோகனட் ட்ரில்லர், கோகனட் ஓபன் மிஷினர் வருது. ட்விஸ்ட் புஷ் ட்விஸ்ட் த டூல் கட்டரா தராங்க. ரிமூவ் த டூல், இன்சர்ட் ஸ்ட்ரா அண்ட் ரிங். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 179 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. Fifth பிளேஸ்ல டெய்லி ஃப்ரெஷ் கோகனட் ஓபனர் பத்தி பார்க்க போறோம். ஃபுட் கிரேட்ல வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டெண்டர் கோகனட் ஓபனர் மாடலுங்க. 100% ஃபுட் கிரேட் ஹை குவாலிட்டியால பண்ணிருக்காங்க. ஆல் டைப் ஆஃப் டெண்டர் கோகனட் ஓபனர் ட்ரில்லரா வருது. பெர்ஃபெக்ட் டூல் டு மேக் எ ஹோல் அண்ட் எக்ஸ்ட்ராக்ட் வாட்டர். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 229 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 226 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல கூபர் கோகனட் ஓபனர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோகனட் ஓபனர் டூலா வருது. சிம்பிளி புஷ் ட்விஸ்ட் இன்சர்ட் ஸ்ட்ரா அண்ட் ட்ரிங்க் தராங்க. கோகனட் ஓபனர் கிட் மினி அண்ட் வெரி கன்வீனியன்ட் கொடுங்க. இது which can be used at home or outdoor சொல்லிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 233 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 399 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ராம்குவார் கோகனட் ஓபனர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோகனட் ஓபனர் டூல் ட்ரில்லரா வருது. ஈஸி அண்ட் கம்ஃபர்டபிள் கிரிப், சேஃப் ஃபார் ஹேண்ட்ஸ்க்காக வருது. கம்ஸ் வித் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஷார்ப் பிளேட் கொடுத்திருக்காங்க. என்ஜாய் இட் ஃப்ரெஷ் அண்ட் டெலிஷியஸ் டெண்டர் வாட்டர். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 284 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2554 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ஹோமாக்ஸா கோகனட் ஓபனர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோகனட் ஷெல் ஓபனர் டூலுங்க. இது
பஞ்சர் ஹேமர் கிட் கிச்சன் டூல் மாடலா வருது. மில்லட் ஹாஸ் a high quality rubber head ஓட தராங்க. கோகனட் ஓபனர் கிட் இஸ் லைட் வெயிட். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 699 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 46 verified reviews இருக்கு. First place ல Stexon coconut opener பத்தி பார்க்க போறோம். Tender coconut opener tool with hammer ஓட வருது. Food grade stainless steel coconut opener செட்டுங்க இது, which helps in improving your sleep quality. Non slip handle, durable and comfortable provide பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 719 ரூபீஸ்க்கு சேல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1690 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த coconut opener tool எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் signing off. Jay Baba, see you. Have a nice day.